ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எப்போதுமே மூணார் வந்தால் யானைகளை எங்கேயாவது பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா காட்டு யானையை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எப்போதுமே மாட்டுப்பட்டி எக்கோ பாயிண்ட் ரோட்டில் வாங்க. எக்கோ பாயிண்ட் வந்தீங்கன்னா எப்போதுமே இந்த மாதிரி கூட்டமாகவோ இல்லைன்னா தனியாகவோ எப்போதும் யானை நிற்கும். மூணாரில் எப்போதுமே எலிஃபண்ட் ஸ்போர்ட்டுன்னு சொன்னால் அது எக்கோ பாயிண்ட் தான். எக்கோ பாயிண்ட்டு டூ டாப் ஸ்டேஷன் ரோட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா எப்போதுமே யானையை பார்க்கலாம். இன்னொரு மாட்டுப்பட்டி எக்கோ பாயிண்ட்டு டாப் ஸ்டேஷன் வரைக்கும் நீங்கள் சுற்றி பார்க்க வரலாம். ஒரே ரோடு தான். எப்போ வந்தாலும் நீங்கள் யானையை பார்க்க முடியும். ஓகே, தேங்க்யூ.